ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு சேனல். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க பார்த்தா டிஎன் கோகுல். ஸோ நம்ம பழைய ஃப்ரெண்டு இந்த ஃப்ரீ ஃபயரை நம்மளுக்கு இவர் தான் பார்த்தா சஜஸ்ட் பண்ணாப்புல. ஸோ இவர் கூட வந்து பார்த்தா தரமான ஒரு கண்டென்ட் ஆஃப்லைன் ப்ராங்க் வந்து பார்த்தா பண்ணலான்னு இருக்கும். ஸோ லோன் உல்ஃப் மோடில். ஸோ சண்டே வந்து பார்த்தா வீடியோ வந்துருக்காச்சு. ஸோ ஜாலியான ஒரு கண்டென்ட். ஸோ பார்த்தீங்கன்னா என்னடா அவன் அங்கிட்டு போய் நிற்கிறாப்புல. ஸோ ஓகே, ஸோ பண்ணுவோம். ஸோ அவர் அந்த சைடு நிற்கிறாரு, நான் அந்த சைடு நிற்கிறேன். ஸோ வேறு லெவலில் விளாடுவாப்பில் 55வது லெவலு பாருங்க. இவன் அழுத்திட்டான். ஸோ 3 மேட்ச் விட்டு அவங்கள அடிப்போம் பாருங்கள், வேறு மாதிரி இருக்க போகுது. ஸோ கேஸ், என் பழைய ஃப்ரெண்டு இவர் ஐடி இப்போ தான் வந்து பார்த்தா நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஸோ தரமான பிளேயரு சொன்னால் நம்ப மாட்டீங்க. சரிங்களா, 3 லெவல் விட்டு பார்த்தா அடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ வந்துட்டானுங்க. ஸோ ஃபஸ்ட்டு கோகுலை முடிச்சிட்டானுங்க போல. ஸோ நம்மக்கிட்ட வருவானுங்க அடுத்து. கொஞ்சம் பாய் அடிச்சிட்டானுங்களே. ஓகே, ஸோ வெயிட் பண்ணுங்க. ஸோ அடிக்க ஆரம்பிச்ச போய் சொல்லியோ சொல்லி வாய்மக்கெல்லாம் போட்டானுங்க. ஸோ பார்த்தா வர மாதிரி விளையாடுவாப்புல சொல்லலாம். யாருமே குளோவல் ஸ்கின்னா தாறுமாறா வச்சிருக்கான். ஸ்கைலர் பவர் பார்த்தா வேற லெவலில் விளையாடுவான். ஆனால் 2 பேர் சேர்ந்து முடிச்சு விட்டானுங்களே. ஃபர்ஸ்ட் வெற்றியை பார்த்தா ருசித்து விட்டோம். இந்த மாதிரி சின்ன மேட்ச் தான். நான் கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க்ல எப்படி ஸ்குவாடை கூட்டு போய் பண்ணேன். அந்த மாதிரி நான் செட் பண்ணிட்டேன். என்ன அவன் முடிச்சிட்டாங்க. பார்த்தா வேற அளவில் அவர் எனக்கு அண்ணனும் காலேஜ் போவாரு. நம்ம வேற லெவல்ல விளையாண்டுட்டு இருக்கோம். ஸ்குவாடை ரெடி பண்ண நினைச்சேன். ஸோ பார்த்தேன்னா என்ன பண்றது, அழுத்தி பண்ணாங்க. நல்ல டேமேஜ். என்ன பண்ண போறான்னு தெரியலையே. பாத்தீங்கன்னா அந்த மேட்ச் ரொம்ப சின்னதாங்க முடிஞ்சிச்சுன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அதுக்காண்டிதான் இது. ஓகே, இன்னொரு மேட்ச் அப்படியே சேர்த்து போட்டலாம்.